நண்பர்கள் அனைவருக்கும் டிராக்டர் டெக் சேனல் சார்பாக வணக்கம். விற்பனையில் பார்த்தீங்கன்னா நியூ ஹாலாண்ட் டிராக்டர் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. இதனோட முழு விவரங்கள் பற்றி தாங்க இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்மளோட டிராக்டர் டெக் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிய இந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு வந்து உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நியூ ஹாலாண்டில் 3230 மாடல் டிராக்டர் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த வண்டியோட மாடல்னு பார்த்தீங்கன்னா 2018 மாடல் வண்டிங்க. வண்டியில் ஆப்ஷன்ஸ்னு பார்க்க போகும்போது உங்களுக்கு வந்து பவர் ஸ்டேரிங் ஆப்ஷன் வந்துருது. பிரேக் டைப்னு பார்த்தீங்கன்னா ஆயில் பிரேக் ஆப்ஷனோட வர வண்டி தாங்க. கிளச்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சிங்கிள் கிளச் ஆப்ஷனோட தான் வந்து வரும். வண்டியோட எப்சின்னு பார்த்தீங்கன்னா கரண்ட்டில் தாங்க இருக்குது. இன்சூரன்ஸ் மட்டும் பார்த்தீங்கன்னா முடிஞ்சிருச்சுங்க வண்டி பொறுத்த வரைக்கும். வண்டி பார்த்தீங்கன்னா தெளிவான கண்டிஷனில் இருக்க வண்டி தாங்க. வண்டியை பார்த்துக்கிட்டிங்கன்னா இருக்கிற கண்டிஷனில் அப்படியே வந்து கொடுத்துறதா வந்து ஓனர் தரப்புலேருந்து வந்து சொல்லியிருக்காங்க. நியூ ஹாலாண்டில் 3230 மாடல் டிராக்டருங்க. இந்த வண்டியோட விலைன்னு பார்த்தீங்கன்னா ஓனர் தரப்புலேருந்து என்ன விலை வந்து சொல்கிறாங்கன்னா 3,10,000 ரூபாய் வந்து சொல்கிறாங்க. 3,10,000 ரூபாய் வந்து சொல்கிறாங்க. விலை நேரில் பார்த்து பேசல சற்று அனுசரித்து குறைத்துக்கலாம்னு வந்து சொல்லியிருக்காங்க. இந்த வண்டி இருக்கிற இடம்னு பார்த்தீங்கன்னா விழுப்புரம் மாவட்டத்தில் தாங்க இந்த வண்டி வந்திருக்கு. ஓனரோட கான்டாக்ட் நம்பர் மற்றும் அட்ரஸ் வந்து டிஸ்கிரிப்ஷன் கொடுத்துருக்குறோம். நியூ ஹாலாண்டில் 3230 மாடல் டிராக்டர் தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு கால் பண்ணி கேட்டுட்டு நீங்கள் நேரில் போய் பார்த்துட்டு எடுத்துக்கலாம். இதே போன்ற உங்களோட டிராக்டர், ஹார்வெஸ்டர், பேலர், ரோட்டாவேட்டர், கலப்பைகள், பவர் டில்லர், வாட்டர் டேங்க், டெய்லர், கதிரடி மிந்திரம் மற்றும் அனைத்து விதமான விவசாய உபகரணங்களும் நம்மளோட டிராக்டர் டெக் சேனல் மூலியமாக இருக்க. சேனலோட எபோட் பேஜில் பார்த்தீங்கன்னா நம்மளோட தொடர்பு எண் வந்து கொடுத்துருக்கோம். நம்மளோட தொடர்பு எனக்கு தொடர்பு வந்து நேரடியாக நீங்கள் வந்து விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே, நன்றி விவசாயிகளே.